வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்கர். இதில் வந்து இன்னும் கேஸ் இல்லை, லீக் எங்கன்னு செக் பண்ண போகிறோம். லீக் செக் பண்ணும்போது கேஸ் ப்ரெஷர் பற்றி ப்ரெஷர் விட்டு செக் பண்ண போகிறோம். சிலிண்டர் வந்து கனெக்ட் பண்ணிடுறோம். சிலிண்டரோட வால்வு திறந்தாச்சு, கேஸ் திறந்து விட்டாச்சு. செக் பண்ணுவோம். இந்த இடத்துல லீக் ஆகுது. சுத்தமாக முன்னாடி கேஸ் இல்லை, இப்போ கேஸ் கொடுத்து செக் பண்ணுறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆகுது. நமக்கு அந்த வெல்டிங் அடித்து இந்த லீக் அரெஸ்ட் பண்ண போகிறோம். எதுங்களா இதுங்க கேஸ் போட்டதால் இந்த ப்ரெஷர் வெளில வருது. இதை வெல்டிங் அடித்து நம்ம கேஸ் சார்ஜ் பண்ண போகிறோம், வேக்கம் பண்ணி. இது வந்து மேக்கர். இது எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேக்கர் வந்துன்னா, இது வந்து ஐஸ் ஃபேக்ட்ரி. இது நல்லா கூலிங் ஆன பிறகு இதில் வந்து ஒரு 4 டை வைப்பாங்க. டை வச்சு அந்த டை டைட் ஆன பிறகு ஐஸ் எடுத்து வைப்பாங்க. அதுக்கான மேக்கர் இது. நம்ம வெளியில் சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம், கோன் ஐஸு, கப் ஐஸு, அதெல்லாம் இதில் தான் ரெடி பண்ணுவாங்க. நம்ம இந்த இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் ஆகும். இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு தண்ணி. நம்ம அதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணால் தான் வெல்டிங் ஆகும். க்ளீன் பண்ணியாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வால்வை க்ளோஸ் பண்ணிக்கணும். சிலிண்டருடைய வால்வை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த கேஸையும் திறந்து விட்டுவோம். ஏன்னா வெல்டிங் அடிக்க போகிறோம். நம்ம இப்போ கேஸ் உள்ளார இருந்ததுன்னா வெல்டிங் ஆகாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் குறைச்சிக்கிறோம். பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அந்த இடத்துல நம்ம வெல்டிங் அடிக்கிறோம். எல்லாருன்னா லைட்டாக கேஸ் இருக்கிறதால ரொம்ப கேராக இருக்குது. அதெல்லாம் கலர் கலராக உங்களுக்கு வருது. வெல்டிங் அடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் வந்து கேஸை திறந்து லீக் செக் பண்ண போகிறோம். கேஸ் திறந்துடுறோம். லீக் ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம். வெல்டிங் அடிச்சாச்சு. லீக் செக் பண்ணுறோம். வெல்டிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லீக்கும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கேஸ் திறந்து விட்டு வேக்கம் போட்டு கேஸ் சார்ஜ் பண்ணிடலாம். இது கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 404 கேஸு. இதுக்காக 404 கேஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா இது வந்து -20 வரைக்கும் வரணும். அப்போ தான் சீக்கிரமாக கூலிங் ஆகுன்றதால 404 யூஸ் பண்ணுறோம். வந்து பார்த்தீங்கன்னா பழைய கேஸ் திறந்து விட்டாச்சு. அதான் லீக் ஆகுது. வந்து பார்த்தீங்கன்னா மேக்கரு. இது பார்த்தீங்கன்னா இதில் இந்த டை தான் அதில் விட்டு கூலிங் ஆன பிறகு விடுவாங்க. பால் ஊற்றி குச்சி வச்சு விடுவாங்க. இதை குச்சி ஐஸ் எடுப்பாங்க. இதில் வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டையு. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஷன் வால்வு. இதில் இன்னொன்று பண்ணலாம், கேப்லரியும் போடலாம். கேப்லரி போட்டோம்னா கண்டினியூஸாக ஒரே கூலிங் வந்துகிட்டே இருக்கும். எக்ஸ்பென்ஷன் வால்வு போட்டிங்கன்னா லோடு குறைச்சி கூலிங் ஆக கூலிங் ஏற்ற மாதிரி கேஸ் லெவல் வந்து பார்த்திங்கன்னா குறையும், ஏறும். கூலிங் கம்மியாக இருக்குன்னா ஃபாஸ்ட்டாக வால்வு ஓப்பன் ஆகும். கூலிங் ஆகிடுச்சுன்னா லைட்டாக தான் வால்வு ஓப்பன் ஆகும். இதான் வந்து எக்ஸ்பென்ஷன் வால்வுன்னு சொல்லுவாங்க. தெர்மோஸ்டாட் எக்ஸ்பென்ஷன் வால்வு இது. ஏன்னா தெர்மோஸ்டாட் பண்ணணும்னா இதுதான் தெர்மோஸ்டாட் சென்சார். இது வந்து செக்ஷன் பைப்பில் வச்சுருப்பாங்க. எவ்வளோ கூலிங் வருதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வால்வு மாறும். மாடலில் இருக்குது. இது அவுடோர் யூனிட்டு, கம்ப்ரஸரு, கண்டென்சரு, ஃபேன்லாம் அங்கே இருக்குது, வெளியில் இருக்கும். உள்ளார வந்து பார்த்திங்கன்னா கூலிங் காயில் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1/2 hour வேக்கம் போட்டு முடிச்சாச்சு. கேஜ் மைனஸில் இருக்குது பாருங்கள். மைனஸில் இருந்தால் நல்லா வேக்கம் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வால்வை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். வேக்கம் ஆஃப் பண்ணுறது முன்னாடி வால்வு நல்லா டைட்டாக இருக்க முடியும். ஏன்னா இல்லைன்னா இவ்வளோ நேரம் வேக்கம் போடுறது வேஸ்ட் ஆகிடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இவ்வளோ உபயோகமுள்ள வீடியோ நிறைய வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, 90% பார்க்குறீங்க. ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நமக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா வேக்கம் மிஷின் ஆஃப் பண்ணிக்கிறோம். ஆஃப் பண்ணியாச்சு. வந்து கேஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 404 கேஸு. இது வந்து 22 கேஸு. இது வந்து 404 கேஸு. கேஸ் ஏற்றுறதுக்கு முன்னாடி எப்பயுமே ப்ளஷ் பண்ணிக்கணும். இல்லைனா வேக்கம் போட்டது வேஸ்ட் ஆகிடும். ஓசில் இருக்க ஏர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளார போயிடும். கேஸ் ஃபுல்லாக திறந்து வரும். கேஸ் ஏற்றுற சவுண்டு கேட்குது பாருங்க. நல்லா அந்தளவுக்கு நல்லா வேக்கம் ஆகிருக்கு. மிஷின் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆம்ஸ் கரெக்டாக எப்பவுமே செக் பண்ணிக்கணும். வந்து 0 இருக்குது. மிஷின் ஆன் பண்ணல. முன்னாடி எப்பயுமே எம்டியாக விடக்கூடாது. ஐடியல் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70. இது வந்து பார்த்தீங்கன்னா 404 கேஸு. மிஷின் ஆன் பண்ண போகிறோம். மிஷின் ஆன் பண்ணியாச்சு. ப்ரெஷர் வந்து பேக்கில் வருது பாருங்க. பேக்கில் வரும். 5.10 இருக்குது. இது வந்து 6 7 வரைக்கும் எடுக்கும். ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40 வரைக்கும் எடுக்கலாம். நல்லா கூலிங் ஆகிடுச்சுன்னா ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா 25 20 தான் இருக்கும். ஓவர் கூலிங் மைனஸில் டெம்பரேச்சர் இருக்கிறதால ப்ரெஷர் ஜாஸ்தி காட்டாது. கேஸ் ஏற்றியாச்சு. ப்ரெஷர் 30 தான் இருக்குது. சிலிண்டர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட் ஃபார்ம் ஆகிடுச்சு. எதனால் ஐஸ் ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து வேப்பராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லிக்விடாக மாறிடுச்சு. லிக்விடாக மாறினதால சிலிண்டர் ஃபுல்லாக ஐஸ் ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு கூலிங் கையில் செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உள்ளார ஐஸ் கட் ஃபார்ம் ஆகிடுச்சு. உங்களுக்கு நல்லா வேக்கமாக இருக்குது, நல்லா கூலிங் ஆகிருக்கு அப்படின்னு தெரியணும்னா கை ஈரமாக்கிட்டு அதில் பைப்பில் வச்சிங்கன்னா நல்லா டைட்டாக பிடிக்கும். பிடிச்சிக்கிச்சின்னா நல்லா வேக்கம் போட்டுருக்குன்னு அர்த்தம். சம்டைம்ஸ் கை இருக்க தோலே உறிஞ்சி வந்துடும். இது ஃபுல்லாக வந்து பைப்பு. இந்த பைப் ஃபுல்லாக கூலிங் ஆகிடுச்சுன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக கூலிங் ஆகிடும். ஆனதுக்கப்புறம் இந்த டை விடுவாங்க. டை விட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கலக்கிற மிஷினு, மோட்ரு. இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை கலக்கிறது. தண்ணி வந்து கலங்கினா மட்டும்தான் இந்த ஆக்சிஜன் மோட்ரு சொல்லுவாங்க. உள்ள ஒரு சின்னதாக லீஃப் ஃபேன் மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து கண்டினியூஸாக கூலிங் ஆகும். இப்போ இதில் ஐஸ் கட்டுற மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறமா தான் டை விடுவாங்க. சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டை வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகிடும். குறைஞ்சி ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ஐஸ் ஃபார்ம் ஆகி அந்த ஐஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் அடுத்த டை விட்டு ஐஸ் எடுப்பாங்க. கேஸ் ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வச்சுருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா 8 இருக்குது. கேஸ் வந்து இப்போ போதுமானது இருக்குது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் 40 இருக்குன்னு பார்த்திங்கன்னா அதில் தண்ணி ஊற்றிருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஷர் அதிகமாக காட்டாது. தண்ணி வந்து சில்லுன்னு இருக்கும். அதனால் பைப்பில் இருக்க ஹீட்டில் எடுத்துரும். அதனால் ப்ரெஷர் ஜாஸ்தி காட்டாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேஸ் மீடியம் லெவல் கரெக்டாக ஆகிடுச்சு. இந்த வால் வந்து ஐஸ் கட்டக்கூடாது. வால் வந்து இடையே வந்துச்சுன்னா கேஸ் மீடியம் லெவலில் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். பேக் ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா 120 வரைக்கும் வரும். கம்ப்ளீட் ஆகிடுச்சு.